Hi students, welcome to Neet Apatrix. We will video in this video. Revised round 2 study. Detailed students in comment section doubts. We will see the video. We will see the Neet Apatrix channel. Subscribe to the bell button. Click on the bell button. We will see the video notification. We will see video. First doubt. Achita Rajangurum Kitran, sir, government quota 92.5% fees yellow of dinner, government quota, government colleges la Parimunatianuthi Batruba, other fees pathing upna 8,000 and the 10,000 worum. Ide SREENIVAS and medical college in the Chapina, where per year on the hostel fees are on the tuition fees elna sete 9 lakhs kita worum, Nanarchimi SREENIVAS medical college. Okay, va? Next on the Hari ingrom ketukanga for above college for sf. okay, adu solliyaachu bro. Adam bro, 1 year ku vandu pathinga appadina neenga vandu first year ku mattum mbbs pathinga appadina ungalku 9 lakhs kitta varum tuition fees, hostel fees, mess fees ella serthu. Okay va? Action aksa bro, en mark below 150 enak bds college kedaikum government quota la mop up or any college please sollunga. Kedaikka chance kedaiyadu bro, government quota la 150 ki kedaikka chance kedaiyadu. Okay va? Neenga vana government quota self-financing college la try pannalam. Government quota self-financing college la kandippa neenga try pannalam. Government quota government college la vaipu kedaiyadu sir. Already I joined ye Dhanalakshmi mark 490 agi need to register. Neenga edhukku ma thevailam pandringa idhu vandu panna thevailla. Okay va? Sendil Rangarajan. Okay bro, neenga panna thevailla bro. Already ungalku Dhanalakshmi la mark kedachidhu, neenga edhukku thirupi again register la pannringa? Adhellam panna thevailla, ungaloda virupam. Idhu poi participate pandradha irundha pannikalam, illana appadiye vittralam. Okay va? Adhana neenga Dhanalakshmi la continue pannadhu enakku better ah irukku. Okay va? Next doubt appdin paathina nammalku max choice sir, for choice filling it show only Dhanalakshmi SREENIVAS medical college or all MBBS colleges, please reply me. அவங்க நமக்கு வந்து இன்னைக்கு ஓபன் பண்ணாதாமா அது தெரியும். Dhanalakshmi SREENIVAS college மட்டும் காமிக்குதா இல்ல எல்லா காலேஜும் காமிக்கா? மோஸ்ட்லி எல்லா காலேஜுமே காமிக்க தான் வாய்ப்பு இருக்கு. Dhanalakshmi மட்டும் காமிக்க வாய்ப்பு இருக்காதான் நினைக்கிறேன். எல்லா காலேஜும் காமிக்க வாய்ப்பு இருக்கலாம், ஏன்னா சஃபல் ஆகிறதுக்கு சான்ஸ் கொடுப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட், ஆல்ரெடி செகண்ட் ரவுண்டில் அலாட்டட் காலேஜ் ஜாயின் பண்ணியாச்சு, இப்போ ரிவைஸ்டு கவுன்சிலிங்கில் வேறு காலேஜ் கிடைச்சா ஏற்கனவே ஜாயின் பண்ண காலேஜில் கட்டின ஃபீஸ் ரிட்டர்ன் பண்ணிடுவாங்களா சார், ப்ளீஸ் ரிப்ளை. ஆமாம், கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. சப்போஸ் ரிவைஸ் ரவுண்டில் சீட்டு கிடைக்கலனா இப்போ ஜாயின் பண்ண காலேஜ் அப்படியே போயிடும், உங்கள் ஃபீஸ் வந்து என்னவாயிரும் அப்படியே அவங்களுக்கே போயிடும். சப்போஸ் உங்களுக்கு காலேஜ் கிடைக்குது, நீங்கள் வந்து இப்போ தனலட்சுமியில் உங்களுக்கு இப்போ காலேஜ் கிடைக்குது அப்படின்னா அந்த செகண்ட் ரவுண்டில் கட்டின ஃபீஸை வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் கையில் வாங்கிக்கணும். பட் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஃபீஸை வந்து எங்கே கட்டணும்? Dhanalakshmi SREENIVAS-ல கட்டணும். ஆல்ரெடி கட்டின ஃபீஸை வந்து நீங்கள் டேரெக்டாக போய் வாங்கிக்கணும். ஓகேவா? காலேஜில் போய் டேரெக்டாக நீங்கள் அது 1 மந்த்து டிலே பண்ணுவாங்க, அது 1 மந்த்துக்கு அப்புறம் வாங்கிக்கணும். பட் Dhanalakshmi-ல போகிற இப்போ போய் சீட்டு கிடச்சி போகிறீங்க அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் ஃப்ரெஷ் ஃபீஸை வந்து டொனேட் பண்ணுற மாதிரி வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு, எனக்கு கவர்மெண்ட் காலேஜ் கிடச்சிருக்கு, நான் 501 மார்க், 92.5% ஜிபோ ஆகியும் கண்டிப்பாக இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணுமா? கண்டிப்பாக பண்ணிடாதீங்க, உங்களுக்கு இது கிடையாது, அப்படியே விட்டுருங்க. காயத்ரி காயு என்னோடய வீடியோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் தயவு செஞ்சு பண்ணிடுறாங்க. கவர்மெண்ட் காலேஜ் கிடச்சிருக்கு, திருப்பி நீங்கள் எதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க? அதெல்லாம் பண்ண தேவையில்லை, இது விருப்பப்பட்டவங்க பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் கிடையாது, அதில் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்கு என்ன மீனிங் அப்படின்னா, உங்களோட லாகின் ஐடியை ஓப்பன் பண்ணுவீங்க, பண்ணி உள்ளுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டை என்டர் பண்ணி உள்ளுக்குள்ளே போனீங்க அப்படின்னா அதை தான் ரெஜிஸ்ட்ரேஷன் டேட்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அது உள்ளுக்குள்ளே போனீங்க அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷனில் க்ரீன் கலரில் டிக் அடிக்கும். ஓகேவா? அதை தான் இவங்க இங்கே நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் டைமிங் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நியூ ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ண முடியாது சார். 453 BC இந்த 50 சீட்ஸ் கிடைக்க சான்ஸ் இருக்கா? ரவுண்டு 2 அலாட் ஆகலை எனக்கு. 50 சீட்ஸ்னால் 50 சீட்ஸுமே கிடைக்காதுமா? அந்த 50 சீட்ஸில் 92.5% வருவாங்க, 7.5% வருவாங்க, மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்ஸ் வருது, எல்லாமே இருக்குல்ல, அது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணணும்ல. நம்ம கனெக்ட் பண்ணால் தானே நம்மளுக்கு எவ்வளோ சீட்ஸ் நம்மளுக்கு 92.5 பண்ணுது. அந்த 92.5% கோட்டாவில் கேட்டகரி வைஸ் பிரிக்கணும். உங்களுக்கு 27.5 மிஞ்சி போனால் ஒரு 2 or 3 சீட்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஆர்த்தி நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்மளுக்குரிய டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான டவுட்டு, ஆனால் ஆல்ரெடி செகண்ட் ரவுண்டில் காலேஜ் ஜாயின் பண்ணவங்க இதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமானா? பண்ண முடியும். எப்போ பண்ண முடியும் அப்படின்னா, அவங்க 507லேருந்து 93 மார்க்ஸ் பிட்வீன் மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க தெரியுமா, நீட் மார்க்ஸ் அண்டு ஜென்ரல் ரேங்க். அந்த பிட்வீன் மார்க்ஸ்குள்ளே உங்களோட மார்க் இருந்து அப்படின்னா நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இல்லை எனக்கு பார்ட்டிசிபேட் பண்ண விருப்பம் இல்லை, நான் அதே காலேஜில் இருந்துக்கிறேன், ரவுண்ட் 2 அலாட் ஆன காலேஜ்லேயே நான் இருந்துக்கிறேன் அப்படின்னாலும் இருந்துக்கலாம். இது விருப்பம் தானே தவிர கட்டாயம் கிடையாது, நல்லா நோட் பண்ணிக்கணும், விருப்பம் தான்.
கட்டாயம் நீங்கள் கலந்துக்கணுங்கிறது தேவை கிடையாது. ஓகேவா? நீ ரவுண்ட் டூவில் கிடைச்ச காலேஜில் இருந்தாலும் இருந்துக்கலாம், இல்லை நான் வேறு காலேஜ் மாறதுக்கு ட்ரை பண்ணுறேன் சார் அப்படின்னா நீங்கள் சாய்ஸ் ஃபில் பண்ணிக்கலாம். ஓகேவா? மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு, ப்ரோ இது தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் காலேஜுக்கு மட்டுமா? ஆமாம், தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் காலேஜுக்கு மட்டும்தான் சார். இப்போது நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலைன்னா ஏற்கனவே கிடைச்ச சீட்டு எதுவும் ஆகாது தானே சார்? அதெல்லாம் எதுவும் ஆகாது, இது விருப்பப்படுறது தான், உங்களோட விருப்பம் தான். பார்ட்டிசிபேட் பண்ணுறதாக பண்ணலாம், இல்லைனா விட்டுறலாம். ஆனால் ஆல்ரெடி செகண்ட் ரவுண்டில் ஜாயின் பண்ணவங்க கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணணுமா அப்படிலாம் கிடையாதுப்பா. தயவு செஞ்சு அந்த இதை புரிஞ்சுக்காதீங்க, தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட விருப்பம் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், விருப்பம் இல்லைன்னா விட்டுடலாம் சார். 446 எம்பிசி கோட்டா, 1732 கேட்டகரி ரேங்க், ஜென்ரல் ரேங்க் 6852. தனலட்சுமி காலேஜில் சான்ஸ் இருக்கா? ட்ரை பண்ணுங்கம்மா, சான்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். ஓகேவா? தனலட்சுமியில் கிடைக்க சான்ஸ் இருக்கும். ஓகேவா? ஆல்ரெடி என்ன ஒரு 3 சீட்ஸ் வரலாம் எம்பிசிக்கு, இல்லை 2 சீட்ஸ் வரலாம், அதுக்கு மேலே வர வாய்ப்பு கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு, சார் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் காலேஜ் மட்டும்தானா கவர்மெண்ட் காலேஜுக்கும் சீட்டு ஆட் ஆகுதா? எனக்கு ரவுண்டு டூவில் சீட்டு கிடச்சிச்சு, நானும் இதுக்கு அப்ளை பண்ணலாமா? என்னோடய ரேங்க் வந்து என்னோடய ரேங்க்குள்ளே தான் இருக்குது, நான் அப்படி அப்ளை பண்ணால் என்னோடய சீட்டு வந்து எனக்கு கிடைச்சிடும், திரும்பி இல்லாட்டி நான் அந்த காலேஜுக்கு கண்டிப்பாக போய் ஆகணுமா? ப்ளீஸ் எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள். நீங்கள் கேட்குறது கவர்மெண்ட் காலேஜில் எந்த ஒரு நியூ சீட்ஸுமே ஆட் ஆகலை, வெறும் தனலட்சுமி ஸ்ரீனிவாசனுக்கு மட்டும்தான் ஆட் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஆல்ரெடி ரவுண்ட் டூவில் காலேஜ் கிடச்சிருக்கு அப்படின்னா, அந்த காலேஜ் உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சு அப்படின்னா அதே காலேஜில் நீங்கள் கன்டினியூ பண்ணலாம். கட்டாயமாக நீங்கள் எதுக்கு ரெஜிஸ்டர் அண்ட் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஓகேவா? மூணாவது பாயிண்ட் என்னன்னா, சப்போஸ் உங்களுக்கு ரவுண்டு டூவில் நீங்கள் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் காலேஜில் சீட்டு கிடைக்கல அப்படின்னா ரிட்டைன் காலேஜ் அதே காலேஜில் தான் போய் உட்காருவீங்க. ஓகேவா? இதுவரை நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்த ரிவைஸ்டு ஸ்டடீஸ்னே ரவுண்டு டூ ஸ்டூடெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷன் டவுட்ஸ் ஃபுல்லாக கிளியராக பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட நீட் ஆப்பர்ட்ரிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட வேறக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.